இந்த நடனத்தில் ஒரு பிள்ளை குறைவாக இருக்கின்றது. எனவே அந்த உரிய பெற்றோர் அனுப்பி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த சிறார்களுடைய உலக சிறுவர் தினத்தை முன்னிட்டு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற மொழி இல்லம் தனியார் கல்வி நிலையத்தின் ஏற்பாட்டிலே நடாத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற உலக சிறுவர் தினத்தை முன்னிட்டு சிங்கள மொழியிலே இந்த பிள்ளை செல்வங்களை வழி சவால்களை வெற்றி கொள்ள வேண்டும் என்ற அந்த உயரிய நோக்கத்தோடு ஏற்பாடு செய்யப்பட்டு நடாத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்வின் அடுத்த அம்சமாக இந்த சிறார்களின் நடனம் இடம்பெறுகின்றது.
சிறப்பானி அந்த பாடலுக்கான நடனத்தை வடிவமைத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மொழி இல்லம் என்ற இந்த தனியார் இருக்கின்ற இந்த நிகழ்விலே சந்தித்து கொண்டிருக்கின்றோம். உண்மையில் இந்த மாணவ செல்வங்களை சிறப்பான முறையிலே சிங்கள மொழியிலே ஆளுமை மிக்கவர்களாக வளர்த்தெடுக்க வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு ஏற்பாடு செய்யப்பட்டு நடாத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்விலே அடுத்து இடம்பெற இருக்கின்றது வைத்தியர் நோயாளி இருவர் ஆண்டு மாணவர்களாக இருக்கின்றார்கள். ஏ அஹ்னஃப், என்ஏ சுஹைல், எம்ஏ ஃபாத்திமா ஆகியோரை நாம் அன்போடு அழைக்கின்றோம்.